இந்த ஆராதனை எல்லாரும் சேர்ந்து நாங்கள் சொல்கிறோம். சங்கீதம் 81 வாசிப்போம். முதலாவது Duitsche வாசித்து தமிழ் வாசிப்போம். Psalm 81. Jubel voor God, onze sterkte. Juich voor de God van Jacob. Zing een lied en sla de tamboerijn. Speel op de harp en de liefelijke lier. Blaas op de ramshoorn bij nieuwe maan en bij volle maan voor onze feestdag. Want dat is een opdracht aan Israël, een voorschrift van Jacobs God. Daartoe verplichtte hij Jozef toen hij optrok tegen Egypte. Onvermoede woorden hoort zeggen: ik nam de last van je schouder, je hand raakte geen draagkorf meer aan. Riep je om hulp, ik redde je uit nood en gaf antwoord uit het duister van de donder. Ik stelde je op de proef bij het water van Meriba. Hoor mijn volk, ik moet je vermanen. Israël, luister naar mij. Laat geen andere God bij je toe. Buig je niet voor een vreemde God. Ik ben de Heer, je God, die je wegleidde uit Egypte. Openbaar je mond, ik zal hem vullen. Maar mijn volk luisterde niet. Israël wilde niet van mij weten. Toen liet ik hem begaan. Koppig volgde zij hun eigen inzicht. Ach, wilde mijn volk maar horen, wilde Israël mijn wegen maar volgen. Spoedig zou ik mijn vijanden vernederen, zou mijn hand zich keren tegen zijn belagers. Wie de Heer haatte, zou de kruipen voor zijn volk. Dat zou voor altijd hun lot zijn. Maar Israël zou hij vullen met de edelste tarwe. Ja, jou zou ik spijzen van met honing uit de rots. Amen. En laat de zegen staan en met die orde was. தம்புரு வாசித்து வீணையின் இனிய ஓசையான சுரமண்டலத்தை எடுத்து சங்கீதம் பாடுங்கள். மாத பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும் எக்காலம் ஊதுங்கள். இது இஸ்ரவேலுக்கு பிரமாணமும் யாக்கோபின் தேவன் விதித்த நியாயமாய் இருக்கிறது. நாம் அறியாத பாசையை கேட்ட எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவேன். இதை யோசேப்பிலே சாட்சியாக ஏற்படுத்தினார். அவன் தோளை சுமைக்கு விலக்கினேன், அவன் கைகள் கூடைக்கு நீங்களாக்கப்பட்டது. நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன். மேரிபாவின் தனியிடத்தில் உன்னை சோதித்து அறிந்தேன். என் ஜனமே கேள், உனக்கு சாட்சியிட்டு சொல்லுவேன். இஸ்ரவேலே, நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். உனக்குள் வேறு தேவன் உண்டாயிருக்க வேண்டாம். அந்நிய தேவனை நீ நமஸ்கரிக்கவும் வேண்டாம். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை. இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை. ஆகையால் அவர்களை அவர்கள் இருதயத்தின் கடினத்திற்கு விட்டுவிட்டேன். தங்கள் யோசனையின்படியே நடந்தார்கள். என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன். அப்பொழுது கர்த்தரை பகைக்கிறவர்கள் அவருக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். அவருடைய காலம் என்னென்றைக்கும் இருக்கும். உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார். கண்மலை தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். ஆமேன், ஆமேன். அவர்களுக்கு துணையாக இருக்கிறார். நம்முடைய பலனாகிய கர்த்தர் அவர். ஆமென். அவருடைய கைகளை தட்டி நன்றி சொல்லுவோம். அவருடைய
நாங்கள் இன்று நிற்கிறோம். ஆமென். ஹalleluya. இதுவரை அவர் எங்களை காத்து நடத்தியிருக்கிறார். ஆமென். ஹalleluya. காக்கும் கரங்கள் உன்னதனுக்கு காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உன்னதனுக்கு காத்திடுவார் கிருபையாலே. ஹalleluya. பாடி பாடி
சொந்த பந்தங்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படும் ஒரு ஊழியக்கார குடும்பங்கள் ஒரு தேவ
சந்திக்கப்படும் அந்த சபைகளும் அந்த கவர்மெண்ட்டும் அந்த கிரைசிஸ் மாறும் நாங்கள் ஜெயிப்போம். இந்தியா தேசத்துக்காக ஜெயிப்போம். அங்கே இருக்கிற ஒரு ஊழியக்காரங்களும் அவர்கள் பாதுகாக்கப்படவும் ஒரு கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் இன்னும் அவங்களுக்கு உதவியாக இருக்கவும் ஒரு கவர்மெண்ட்டையும் ஒப்புக்கொடுத்து ஜெயிப்போம். கடைசியாக நாங்கள் இஸ்ரேல் தேசத்தை நாங்கள் ஆசீர்வதித்து ஜெயிப்போம். அந்த தேசங்களில் இருக்கிற ஒரு பிரச்சனைகள் மாறும். அந்த தேசத்தில் ஒரு சந்தோஷம் சமாதானம் வரும். நாங்கள் ஜெயிப்போம். Hallelujah. Glory to God. Thank you, Jesus. நன்றி ஆண்டவரே, உமக்கு கோடான ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு கோடான ஸ்தோத்திரம். ராமாக்கா சந்தனமா நிந்தோரோ ஷேகேரியாந்தோ குரமா. Hallelujah. Glory to you, Lord. We love you, Lord. We worship you, Lord. You are Almighty God, King of Kings, Lord of Lords. Ramasote. Madokoro ஷேகேரியாந்தோ குரமோ ரியாந்தனமா. Thank you, Lord. Thank you, Lord. நன்றி அப்பா. உமக்கு கோடான ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். நீ நல்லவர். உம் இரக்கத்திற்கு
Nandi, Nandi, glory for your name, Lord. We worship you, Lord. You are the King of kings. You are the Lord of lords. ஜீவனுள்ள தேவன், வல்லமுள்ள தேவன், ராஜாதி ராஜா, மகத்துவமுள்ள தேவன், வல்லமுள்ள தேவன், மீண்டும் வரப்போறவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதிக்கிறோம், அவரை நடத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, அப்பா, நன்றி, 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 நன்றி. துணிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு புதிய நாளை கொடுத்தீரே, புதிய மாதத்தை கொடுத்தீரே, அப்பா நன்றி ஆண்டவரே. எங்களை பாதுகாத்து கடந்த நாட்களில் உங்களை பாதுகாத்தீரே, நன்றி, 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 நன்றி அப்பா. ஓ ரீகவா, நன்றி. ரோகவா ஹையாந்தோ, ரோகா சேகரியாந்தோ, மசோகரமஹா, மந்தனவாதி கேச்சேகரே வஹா, மங்கோ ரோகோ சோகோ சந்தனமா. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. உண்ண உணவு தந்தீரே, உடுக்க உடை தந்தீரே, இருக்க அப்பா இந்த நாட்டு தேசத்தை தந்தீரே ஆண்டவரே. அப்பா ஆசீர்வாதமாக வைத்தீரே, நன்றி ஆண்டவரே. நன்றி. வாழ எங்களுக்கு இந்த சரீரத்தை கொடுத்தீரே, சுகத்தை கொடுத்தீரே, ஆரோக்கியத்தை கொடுத்தீரே, நன்றி, நன்றி. ஆயுள் சொல்லி கூட்டி கொடுத்தீரே. வரப்போற நாட்கள், வரப்போற கிழமைகள், வரப்போற வருஷங்கள் எல்லாம் நன்மை நாளைக்கு முடிச்சுக்கிறோமே. கோலாமணி சோத்திரமையா அப்பா, சுவாசிக்க காற்றை கொடுத்தீரே, நன்றி, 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 நன்றி அப்பா. ஓ ராமா அசோகயா நெஹரிகா ரோகா ஹையமங்கோ ரஹிகே கிரியோ கோமோ மாசா கரியாமா இந்தலரஹா குரு கோடியா பத்தோகே மத்தோரியா கனமா. நன்றி அப்பா. கரங்களை நெறிகளை மாமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. கோரவா ஹஸ்தேகேரோ லங்கர் தேகே சேகேரியாமா ஹாயாங்கோ பசுங்கோ சேகேரியாமோ லாம்ரேகே சேகேரியாமோ கோகோ சந்தனமா. நன்றி அப்பா. நன்றி ஆண்டவரே. உமக்கு கோடான ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வல்லவரே, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. உம்மை அன்றி ஒன்றும் செய்ய வேண்டாம், செய்யக்கூடாது என்று சொல்லி ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே வாசம் செய்கிறவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, வழிநடத்தும் ஆண்டவரே, எந்தெந்த வசனத்தை கொடுக்க வேண்டும், யாரோடு பேச வேண்டும் என்று இந்த நாளை ஆண்டவரே தெரிந்து வைத்திருக்கிறதற்காக உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு வார்த்தைக்காக உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி அப்பா. கோரபஹ ஷந்தலபா. நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். ரபஹ ஷந்தலபா. நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இயேசு நல்லவர், நேற்றும் என்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. யோவான் 15ஆம் அதிகாரம் 14-17 சொல்கிறது, நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு உங்கள் கனிகள் நிலைத்திருக்கும்படிக்கு நான் உங்களை ஏற்படுத்தினேன். மிகுந்த கனி கொடுக்கும்படி உங்களை நான் தெரிந்து கொண்டேன். மிகுந்த கனி கொடுக்கும்படியாக அவர் எங்களை தெரிந்து கொண்டார். சும்மா இருப்பதற்காக, கனி கொடுக்கும்படியாக, தன்னுடைய ராஜ்யத்திலே கிரிகளை கொண்டு செய்வதற்காக, அவருடைய ராஜ்யத்துக்கு ஊழியம் செய்வதற்காக அவர் நம்மை தெரிந்து கொண்டார். நாங்கள் அவரை தெரிந்து கொள்ளவில்லை. தேவனுடைய கிருபையினாலே அவர் எங்களை தெரிந்து கொண்டார்.
அந்த வேலைக்கு நாங்கள் போவோம். Dus 's ochtends maken we ons klaar om naar die werk te gaan. அந்த வேலைக்கு போனா அந்த முதலாளி சொல்ற காரியங்களை நாங்கள் தவறாமல் செய்வோம். Als we naar werk gaan, dan doen we de dingen die onze baas ஆனால் vraagt. முதலாளி சொல்றதை நாங்கள் செய்யாவிட்டோம் என்றால் Als we niet de dingen doen die de baas zegt, அவர் நம்மை வேலையாலே தட்டி விட்டு விடுவார். dan zal hij ons ontslag geven. இன்று ஆண்டவர் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஓ பவா ஐயா. God heeft ons niet uitgekozen. அப்ப அவருடைய ராஜ்யத்துக்குள்ளே தெரிந்து கொண்டு Hij விட்டார். heeft ons uitgekozen voor zijn koninkrijk. அவர் எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் பொறுப்பை கொடுத்திருக்கின்றார். Hij heeft ons allemaal verantwoordelijkheden gegeven. தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடும்படியாக Om zijn rechtvaardigheid in het koninkrijk te zoeken. ஆண்டவருடைய வேலையை செய்யும்படியாக Om zijn werk te doen. பைபிள் சொல்லுகிறது. De Bijbel zegt. இது ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வந்தாச்சு என்று. Het is een tijd dat je met waarheid en rechtvaardigheid de Heer zoekt. நாங்கள் எதற்காக ஜெபிக்க வேண்டும்? Waarom bidden wij? என்னத்திற்காக ஜெபிக்க வேண்டும் என்று Waarvoor moeten wij bidden? நாங்கள் தெரியாமல் இருக்கிறபடியா We weten dat niet. ஆண்டவர் சொன்னார். En God zegt. ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் இப்போ வந்தாச்சு. Het is een tijd dat je met waarheid en rechtvaardigheid de Heer zoekt. மாம்சத்தினாலே ஜெபித்தால் காரியங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. We kunnen niet dingen ontvangen als we als mensen bidden. நம்முடைய தமிழ் வார்த்தை அல்லது இங்கிலீஷ் வார்த்தை நெதர்லாந்து பாஷையினாலே பேசினால் பெற்றுக்கொள்ள முடியாது. Als we met de Nederlandse taal of de Engelse taal of de Amerikaanse taal bidden, dan kunnen we dat niet krijgen. அதுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து அந்நிய பாஷையை நமக்கு கொடுத்தார். En daarom heeft Jezus Christus ons het tongen gegeven. இயேசு கிறிஸ்து கர்சேமனை தோட்டத்திலே அவர் ஜெபம் பண்ணினார். Toen Jezus Christus aan het bidden was in de Getsemane tuin, அவர் ஜெபம் பண்ணும்போது அவரிலே இருந்து இரத்தமாக வந்தது. toen hij aan het bidden was, kwam zijn zweet als bloed. ஜெபம் பண்ணி அவர் மெல்லமாக ஜெபிக்கவில்லை. Hij was niet zacht aan het bidden. அவர் ஜெபம் பண்ணினார். ரேகவ ஹஷோதோ கோரவோ லாம்ரோகோ சேப்ரோந்தோரவோ வெக்கரேகி அந்தோ கோரவோ. அவர் ஆவி ஆத்மா சரீரத்தை எல்லாத்தையும் இணைத்து ஜெபம் பண்ணினார். Hij had zijn ziel, lichaam en geest in één gebracht en gebeden. ஜெபம் பண்றதுக்கு அவர் கற்றுக் கொடுத்தார். Hij leerde ons hoe we moesten bidden. எஃபத்தா என்று அங்கே துறக்கும்படியாக ஜெபம் பண்ணினார். Hij ging bidden dat de oren geopend moesten worden. எஃபத்தா என்ற அந்நிய பாஷையில தான் அவர் பேசித்திருந்தார். Hij was in de taal van Ephata aan het bidden. தனித்தா பூமி என்று அவரை உயிரோடு எழுப்பினார். அவரை Hij had het Tanita had hij zo opgestaan uit de dood. பாஷையிலே பேசி அவரை உயிர்ப்பித்தார். Hij ging in tongen spreken. பாஷை இயேசு பேசினார். In de geestelijke taal ging hij spreken. அவர் நமக்கு தேவன் ஆவிக்குரிய அந்நிய பாஷையை கொடுத்திருக்கு சபைக்கு. Hij heeft de gemeente een geestelijke taal gegeven. கனிகளை கொடுக்கும்படி சபைக்கு அதிகாரம் கொடுத்திருக்கு. Hij heeft de recht gegeven aan de gemeente om vruchten te geven. தேவனுடைய ராஜ்யத்துக்கு அழைத்திருக்கு. Hij heeft het uitgekozen voor de koninkrijk. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாங்கள் குழந்தைகளாக இருக்கிறோமா? In het heilige leven zijn we als kinderen. அல்லது புருஷனாக இருக்கின்றோமா? Of zijn we als volwassenen? நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். We onszelf afvragen. அங்கே ஒரு கிறிஸ்தவன் வளராமல் விட்டால் Als een christen niet groeit, அவனுடைய வாழ்க்கை பாவத்திலே வாழ்கின்ற அர்த்தம். dan betekent dat die persoon in zonde leeft. அவன் பாவத்திலே வாழும்போது Als hij in zonde blijft, அவனாலே ஜெபிக்க முடியாது. zal hij niet kunnen bidden. அவனாலே மிகுந்த கனி கொடுக்க முடியாது. Zal hij geen vruchten kunnen geven. ஆண்டவர் சொல்லுகிறார். De Heer die zegt, கனி கொடாத மரம் என்றால் als er een boom is dat niet vruchten geeft, எரிந்து போடுவேன். dan zal ik die vernietigen. அக்கினியிலே போட்டுடுவேன். Dan zal ik die in de vuur geven. யாரை குறித்து சொல்லுகிறார்? Over wie heeft hij het? யோவான் 15ஆம் அதிகாரம் 1-இருந்து 6-7 மட்டும் வாசிங்க. 15ஆம் அதிகாரம். 15 vers 1. அங்கே வெட்டி எரிந்திடுவேன் என்று சொல்கிறார். Hij zal het vernietigen. எல்லாரும் நினைக்கிறார்கள் Iedereen die zegt, நான் denkt, ரட்சிக்கப்பட்டு விட்டேன், ik ben gered, நான் பரலோகம் போயிடுவேன் என்று. ga naar de hemel. பைபிள் சொல்லுகிறதோ வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரத்திலே In de openbaringen wordt gezegd, ஜெயம் கொள்கிறவன் degene die de overwinning neemt, அவனை நான் ஜீவ புத்தகத்திலிருந்து கிறுக்கி போட மாட்டேன். die zal ik niet wegpassen van het heilige boek. ஜெயம் கொண்டாத்தான் வெற்றி கொள்ள முடியும். Alleen als je die overwinning neemt, dan zal je ஜீவ புத்தகத்திலே கிறுக்கி போடாமல் நாங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். moeten beschermd worden, zodat we niet weggekast worden. இங்கே வாசிப்போம். நான் மெய்யான திராட்சை செடி. நான் மெய்யான திராட்சை செடி. ஆண்டவர் சொல்றார், உண்மையாக அவர் சொல்றார், நான் மெய்யான திராட்சை செடி. என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என் பிதா திராட்சை தோட்டக்காரன். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ, எதிலே கனி கொடாத கொடியோ. இப்ப கனி சபைக்குள்ள யார் கனி கொடுக்காம இருக்கிறாங்களோ Wie er in de gemeente geen vruchten draagt, அதை அவர் அவருக்கு போடுகிறார். அதை அறுத்து போடுகிறாராம். அப்ப பாருங்க, நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். we moeten naar onszelf kijken. எப்படி
என்னென்ன தேவைகளை அதை சந்திக்கும்படியாக zodat het de benodigdheden van het koninkrijk kan இப்படியே சொல்லிக் vervullen. கொண்டு போனால் Dus we kunnen zo door blijven gaan. தேவனுடைய ராஜ்ய நீதியை முதல் தேடும்படி சொன்னார். Hij zei, zoek eerst het koninkrijk van de Heer. அடுத்த வசனம், கனி கொடுக்கிற கொடி எதுவோ கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதிக கனி கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். அதை சுத்தம் பண்ணுவாராம். அதை சுத்தம் பண்ணுவாராம். Hij zal het zuiver maken. சில காரியங்கள் உங்க வாழ்க்கையில சுத்தம் பண்ணப்படும். In jouw leven zullen er soms dingen gezuiverd worden. வீடு சுத்தம் பண்ணாமல் கிளீனா இருக்காது. Als je huis niet schoonmaakt, dan zal het ook niet schoon zijn. உன் இதயம் சுத்தப்படாமல் பரிசுத்தமா இருக்காது. Als jouw hart niet zo schoon wordt gemaakt, dan zal het niet zijn. சுத்தம் பண்ணுவாராம். Hij zal het zuiver maken. பலவீனமாய் இருக்கிறதை பலவானாக மாற்றுவாராம். Om de zwakke weer sterk te maken. உன்னிலே என்னென்ன பலவீனங்கள் இருக்கோ Wat de zwakheden die jij ook அதை hebt, அவர் சுத்தம் பண்ணுவாராம். dat zal hij zuiver maken. நாங்கள் பாவத்திலே அடிமையா இருந்தா Als wij in zonde leven, அதை சுத்தம் பண்ணுவாராம். dan zal hij dat schoonmaken. சிலவர் எங்களுக்கு நோவா இருக்கும் அவர் சுத்தம் பண்ணும்போது Wanneer hij ons schoonmaakt, dan zal het ons pijn doen. அவர் எங்களை கடிந்து கொள்ளும் போது எங்களுக்கு நோவா இருக்கும். Als hij ons straft, dan zal het ons pijn சில doen. காரியங்களுக்கு போக வேண்டாம் என்று சொன்னால் எங்களுக்கு விருப்பம் இல்லாம இருக்கும். Als hij zegt, ga deze dingen niet doen, dan zal het... அவர் சுத்தம் பண்றதற்கு நாங்கள் இடம் கொடுத்தோம் என்றால் Als wij een plek geven om ons zuiver te அங்கே maken, மிகுந்த கனிகளை கொடுப்போம். dan zullen wij meer vruchten எப்படி geven. சுத்தம் பண்ணப்பட வேண்டும்? Hoe moeten wij gezuiverd worden? அவருக்கு நேரம் கொடுக்க வேண்டும். We moeten ons tijd geven aan hem. அவருடைய செட்டையின் கீழ் அடைக்கலம் பெற வேண்டும். We moeten onder zijn vleugels beschermd worden. சில வாழ்க்கையிலே மாற்றம் வர வேண்டும். Ons gebedsleven moet er verandering komen. அவரோடு உறவு கொள்ள வேண்டும். We moeten een relatie met hem krijgen. அவருக்கு நேரம் கொடுக்க வேண்டும். We moeten onze tijd aan hem geven. அவர் எங்களை சுத்தம் பண்ணும்படியாக Zodat hij ons zuiver kan maken. தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதனாலே சுத்தம் பண்ணப்படுகிறது. Wanneer wij het woord van de Heer lezen, dan worden wij தேவனுடைய gezuiverd. வார்த்தை ஒரு கண்ணாடியாக இருக்கிறது மனிதனுக்கு. Het woord van de Heer is een soort spiegel voor de mens. வாசிக்கும் போது நம்மை தீட்டுகிறது. Wanneer wij het lezen, dan zal het ons raken. நாங்கள் சொல்லுவோம், ஆண்டவரே நீர் என்னோடு பேசும் பேசும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். We bidden van de Heer, spreek met mij. 66 புத்தகத்தை அவர் கொடுத்திருக்கிறார். Hij heeft 66 boeken gegeven aan ons. அப்ப இந்த புத்தகத்தில் அவர் பேசி இருக்கிறார். Hij heeft hier met ons அவர் gesproken. கதைச்சிருக்கிறார். Hij heeft hier gesproken. அவர் எழுதி இருக்கிறார். Hij heeft hier geschreven. இதை திறந்து வாசிக்காம Als je dit niet leest, பேசும் தெய்வம் நீ பேசும் தெய்வம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். dan zeggen de Heer, spreek met mij, spreek met mij. அவர் உன்னோடு பேச வேண்டும் என்றால் Als hij met jou moet spreken, பரிசுத்த வேதாகமத்தை திறக்க வேண்டும். moet jij de heilige boek openmaken. எவ்வளவு ஆசீர்வாதமான வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கின்றார். Hij heeft veel zegeningen gegeven aan ons. எவ்வளவு அற்புதங்களை அவர் செய்திருக்கிறார். Hij heeft heel veel wonderen அதை gedaan. வாசிக்கும் போது எங்கட வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கும். Als wij dat lezen, dan zullen in ons leven ook அவர் verandering komen. என்றும் என்றும் மாறாத தெய்வமாய் இருக்கிறார். Hij is een God die nooit zal veranderen. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, Broeders en zusters, கிருபையிலே நீங்கள் கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். door de genade zijn jullie gered. திரும்பவும் கிருபை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கப்படாது. Je moet niet terug het genade verwachten. கிருபைக்குள்ளே வந்து விட்டார் என்றால் இயேசுவுக்குள்ளே Als de persoon die genade is gekomen in அவன் Jezus, திரும்பவும் பாவம் செய்து கிருபை எதிர்பார்க்க முடியாது. als hij weer gaat zondigen, kan hij niet verwachten de genade. அவர் கிருபை உள்ள தேவன். Hij is een genadevolle God. அவர் நல்ல தேவன். Hij is een goede God. நாம் நெடுதலும் பாவம் செய்யலாம். Ik kan blijven zondigen. பாவத்தின் சம்பளம் மரணம். Het leven van zondigen. ஆனா கிருபையினாலே நித்திய ஜீவனை பெற்றுக் கொண்டுருவோம். Maar door zijn genade zal ik het eeuwige leven krijgen. அது ரட்சிக்கப்படாதவனுக்கு, Dat is voor degene die niet gelovig is. ரட்சிக்கப்பட்டவனுக்கு என்ன? Wat is voor de mensen die அவர் gered zijn? கேட்கிறார், வாசிக்கும். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாய் இருக்கிறீர்கள். சொன்ன உபதேசத்தினாலே சுத்தமானீர்கள். சொன்ன உபதேசத்தினாலே Jullie zijn zuiver door het woord. அப்ப அவர் தன்னுடைய வார்த்தையை பேசினபடியால், அவர் வார்த்தையை நாங்கள் வாசித்தபடியால் நாங்கள் சுத்தமானோம். We zijn zuiver omdat we het woord hebben gelezen en dat hij tegen கிறிஸ்தவர்கள் gesproken. பைபிளை துறக்கிறது குறைவு. Christenen die openen de Bijbel heel weinig. ஏன் குறைவென்றால் Waarom is het weinig? அவர்கள் வாசிக்கிறவர்கள் என்றால் Als zij het lezen, அவர்களில் கனியை காண்போம். dan kunnen wij die vruchten bij hen zien. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவார்கள். Ze zullen gehoorzamen naar het woord van de ஜெப Heer. வாழ்க்கையிலே கொழுந்து தெரிவார்கள். Ze zullen in het gebedsleven groeien. அந்நிய பாஷைகளை ஜெபிக்க ஆண்டவரை தேடுவார்கள். Ze zullen de Heer zoeken om in tongen te spreken. வசனம் சொல்றது De Bijbel zegt,
நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடி நிலைத்திராவிட்டால் நிலைத்திராவிட்டால் ஆண்டவரிலே நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டான். ஒருவரும் கனி கொடுக்காது. ஜெபிக்காதவன் கனி கொடுக்க மாட்டான். Degene die niet bidt, zal geen vruchten kunnen geven. பைபிள் வாசிக்காதவன் கனி கொடுக்க மாட்டான். Degene die de Bijbel niet leest, zal geen vruchten kunnen geven. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவன் கனி கொடுக்கவே மாட்டான். Degene die niet gehoorzaam naar het woord, zal niet vruchten geven. அவரிலே நிலைத்திருங்கள். நீங்கள் என்னை நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். கொடுக்கவே மாட்டீங்க. நீங்க நிலைத்திராவிட்டால், நீங்கள் என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாவிட்டால் கனி கொடுக்கவே மாட்டீங்க. Als jullie niet in mij gehoorzaam naar het woord, dan zullen jullie niet geen vruchten geven. அவருடைய வார்த்தையை நிலைத்திராமல் ஆண்டவரே கனித்தாரு என்றால் கனி கிடைக்காது. Als jullie niet in hem zijn en vragen om vruchten, dan kunnen jullie die vruchten niet krijgen. மரத்துக்கு தண்ணி ஊற்றி பசலை போட்டால் அது வளரும். Als je aan een plant water geeft en mest, dan pas gaat het groeien. அவ கனி கொடுக்கிறதுக்கு நாங்க முயற்சி செய்கிறோம், கொடுக்கிறோம். We doen ons best om vruchten te dragen, அவ கனியை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். dus we verwachten die vruchten. அந்நிய பாஷை ஆண்டவர் உங்களோட வாயத்தை பேச விட மாட்டார். அவர் தந்துட்டார். De tongen heeft hij jou al gegeven. அப்ப அந்த ரோமர் 8:26-27 வாசிங்க. Romeinen 8:26. இது ஒவ்வொரு கிறிஸ்தவன் ரட்சிக்கப்பட்டவன் அந்நிய பாஷை பேச வேண்டும். Alle mensen die gered zijn, moeten in vreemde talen spreken. ஊழியம் செய்கிறவர்கள் அந்நிய பாஷை வேண்டும். Degene die het werk van God doet, in tongen spreken. ஆண்டவருடைய நன்மையான காரியங்களை நீங்கள் தாகம் உங்களுக்கு இல்லாவிட்டால், Als jij geen dorst hebt om het werk van God te doen, வரங்களிலே தாகம் உங்களுக்கு இல்லாவிட்டால் of om die gaves te krijgen, எப்படி நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்? hoe kan je het dan krijgen? 20 வருஷமா சபைக்கு வரலாம், Je kan 20 jaar naar de gemeente 10 komen, வருஷமா வரலாம், of 10 jaar naar de 5 gemeente, வருஷமா வரலாம். of 5 jaar. அங்கே ஆவிக்குரிய வரங்கள் ஆவிக்கு அந்நிய பாஷைக்கு பேசாவிட்டால் உண்மையில தான் பிரச்சனை. Als jij niet in tongen kan spreken, dan ligt de fout bij jou. அந்தபடியே ஆவியானவர் நமது பலவீனங்களில் நாம் அந்தபடியே ஆவியானவர் நமது பலவீனங்கள், Onze zwaktes. நமது பலவீனங்கள் பாருங்க, பலவீனம். அப்ப என்னத்துக்கு ஜெபிக்கிறது எதுக்கு தெரியாது. We weten niet voor wat we moeten bidden. பலவீனமாக இருப்போம். We zijn verzwakt. ஒரு மனிதன் அல்லது தமிழ்ல அல்லது இங்கிலீஷ்ல டச்சில ஜெபிக்க விட்டால், Als je een persoon laat bidden in wat voor taal, ஒரு அளவுக்கு 15 நிமிடம் ஜெபிக்கலாம். diegene kan ongeveer 15 minuten bidden. அதுக்கு மேல என்னத்துக்கு ஜெபிக்கிறது தெரியாது. En daarna weten ze niet meer voor wat ze moeten bidden. உங்களுடைய பலவீனங்களில் Voor jouw zwaktes, இப்ப ஆண்டவர் சொல்றார், நீங்கள் ஜெபிக்கலாம அல்லது உங்களுடைய வாழ்க்கையில பலவீனங்கள் ஏதாவது உள்ளுக்குள்ள வந்துட்டு என்றால், als jij niet kan bidden of er is een zwakte in அந்த jou, மோட்டரை திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும் என்றால் als jouw motor opnieuw gestart moet worden, ஆவியினாலே ஜெபம் பண்ணும்படியாக dan moet je in de geest gaan bidden. நமக்கு உதவி செய்கிறார். நமக்கு உதவி செய்கிறாராம். பாருங்க, உங்களால ஜெபிக்கலாம் என்றால் ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறாராம். Als jij niet kan bidden, நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னவென்று என்னத்துக்காக ஜெபிக்க வேண்டும் என்று என்னவென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்குக்கடங்காத பெருமூச்சுக்களோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். பாருங்க, வாக்குக்களை திரும்ப வாசிங்க. நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னவென்று அறியாமல் எதுக்கு ஜெபிக்கணும், என்னத்துக்கு ஜெபிக்கணும் என்று தெரியாம இருக்கிறபடியா ஆவியானவர் தாமே வாக்குக்கடங்காத பெருமூச்சுக்களோடு வாக்குக்கடங்கான பெருமூச்சோடு என்றால், வாக்கு பெருமூச்சு என்றால் அப்படி இல்ல, வாக்குக்கடங்கான அதுதான் பெருமூச்சு. எங்களை பெருமூச்சு அல்ல, het is niet onze diepe zucht. எங்களுக்காக பெருமூச்சுக்களோடு பறந்து பேசுது நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நமக்காக வேண்டுதல் செய்கிறாராம். எங்களுக்குள்ள இருந்து Hij is door middel van in ons. என்னத்துக்காக ஜெபிக்க வேண்டும்? Waarvoor wij moeten bidden. பரிசுத்தவான்களுக்கு தொடர்ந்து வாசிங்கள். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே சித்தத்தின்படியே தேவனுடைய சித்தத்தின்படி. இப்ப நாங்க மாமிசத்துல ஜெபிச்சோம் என்றால், Als wij onze mens gaan bidden, கர்த்தருடைய சித்தத்தின்படி ஜெபிக்க மாட்டோம். dan zullen wij niet bidden als de wil van God. என்ன செய்வோம் தெரியுமா? எதிராளிக்கு Wat zullen wij dan doen voor onze vijanden? ஆண்டவரே அவனுக்கு ஒரு கை பார்த்துக் கொள்ளும், Doe iets aan diegene. அவனுக்கு ஒரு வழி காட்டும். Laat hem een weg zien.
is menselijk. இங்க ஆண்டவர் சொல்றார், Hier zegt de Heer, ஆவியானவர் எங்களுக்காக ஜெபம் பண்றார். வாசிங்க வாசிங்க. ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே திட்டத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் இதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். ஆவியின் சிந்தை என்னவென்று அறிவார். ஆவியிலே ஜெபம் பண்ணும் போது als je in de geest gaat bidden, பரிசுத்தவான்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக dan zal je bidden voor de heilige mensen. அவர் பரிசுத்தவான் வேதனையில் இருக்கிறார் என்று வைப்போம், ரட்சிக்கப்பட்டவர். Als er een gered persoon in verdriet is, அவர் ஒரு குடும்பம் பிரச்சனையில் இருக்கு, ரட்சிக்கப்பட்ட குடும்பம். of een gezin wat gered is en ziet die problemen, உங்களுடைய மாமிச சிந்தையால நீங்க அறிய மாட்டீங்க. je zal het nooit als een menselijk persoon dat zien. ஆனா ஆவியானவர் அறிவார். Maar de Heilige Geest die weet dat. எதற்காக ஜெபம் பண்ண வேண்டும் என்று Je weet waarvoor je moet bidden. ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து De Heilige Geest zal ook in jou. அந்நிய பாஷையிலே ஜெபம் பண்ணுவார். ஆவியில Je zal in tongen spreken en bidden. இதுதான் ஆவியில ஜெபம் பண்றது. Dat betekent in het geest gaan அவர் bidden. கிறிஸ்தவ ஆவியில ஜெபம் பண்ணணும். De christenen moeten in de geest gaan இப்ப bidden. நாங்க எல்லாரும் சேர்ந்து அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணும்போது Als we met z'n allen in tongen spreken en bidden, எல்லாரும் ஒருமனப்பட்டு je zal met eenheid. என்ன செய்யறோம் என்றால் தேசங்களுக்காக ஜெபம் பண்றோம். We bidden voor de gemeente. தேசத்துல என்ன பிரச்சனை என்று ஆவியானவருக்கு தெரியும். De Heilige Geest die weet wat er in de landen இப்ப gebeurt. நாங்க இலங்கை தேசத்துக்காக நம்ம ஜெபிப்போம் என்று சொல்றோம். Als we stel je voor dat we அப்ப verschillende நாங்க hebben. எல்லாரும் சேர்ந்து கர்த்தருடைய திட்டப்படி ஜெபம் பண்ண போறோம். Als wij volgens de plan van de Heer bidden, அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணுவோம். ரோகோ சாப்ரே கியாம்போ குரபோ லாம் ரோகா சேப்ரேந்தே கேச்சே கிரியாம்போ லாம் ரோகோ மகாரிகே செந்தரபோ. அப்ப நாங்கள் ஜெபிக்கிறோம் என்னவென்றால் als wij zo bidden, ஆவியானவர் ஆராய்ந்து பார்க்கிறார். de Heilige Geest die kijkt dan எதற்காக ஜெபிக்க வேண்டும், voor wat er moet gebeden worden. என்னத்துக்காக ஜெபிக்க வேண்டும் என்று Welke wij moeten bidden. அவர் ஆராய்ந்து பார்க்கிறார். Hij zal daar naartoe kijken. ஏன் என்னுடைய ஜெபம் கேட்கப்படாத காரணம் Wat is de reden dat ons gebed niet நான் verhoord வருஷ wordt? கணக்கா ஜெபிக்கிறேனே, Ik bid al jaren ervoor. காரியம் டிலே இருக்கே, Het wordt steeds vertraagd. ஏன் இவ்வளவு நாளும் நடக்காம இருக்குதே. Waarom gebeurt het allemaal niet? மாம்சத்துல ஜெபிக்கிறோம், We bidden menselijk. நாங்கள் பலவீனத்துல ஜெபிக்கிறோம், We bidden in zwakte. ஏதோ தானோ ஒன்று ஜெபிக்கிறோம். We bidden gewoon. அப்ப ஆவியிலே நாங்கள் நிரம்பி ஜெபம் பண்ணும்போது Als we door de Heilige Geest gevuld worden en bidden, கர்த்தருடைய திட்டம் என்ன, wat is de wil van de Heer? கர்த்தருடைய பிளான் Wat is de plan van de Heer? என்னென்று நாங்கள் அறிவோம். எபேசியர் 5:30 வாசிங்க. Efesiërs 5:30. ஆவியின் கனி எபேசியர் 5:30. ஆவியின் கனி நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாயும் அவருடைய மாம்ச நான் அவருடைய சரீரத்தின் அவயங்கள். எபேசியர் 5:30. அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம். நாம் அவருடைய சரீரத்தின் Wij zijn zijn lichaam. அவயங்களும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம். இதுக்கு என்ன அர்த்தம்? திரும்ப வாசிங்க, கேளுங்க, வடிவா கேளுங்க. நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாயும் நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்கள். என்னுடைய உடம்பு அவர் என்ன எடுத்து பாவிக்கிறார், அவருடைய அவயவங்கள். Wij zijn zijn lichaamsdelen. என்னுடைய கண் அவருடைய அவயவங்கள், Onze oog is een deel van என்னுடைய hem. காது அவருடைய அவயவங்கள், Onze oren zijn een deel van என்னுடைய hem. மூக்கு அவருடைய அவயவங்கள், Onze neus is een deel van என்னுடைய hem. வாய் அவயவங்கள். Onze mond is een deel van hem. வாசிங்க. அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம். உரியவர்களாய் இருக்கிறோம். We zijn van hem. நாங்கள் அவருடையவர்களாய் இருக்கின்றோம். We zijn van hem. பைபிள் சொல்கிறது, De Bijbel zegt, நாங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கின்றோம். wij zijn de tempel van de Heer. அவர் நமக்குள்ள இருக்கிறார். Hij is in ons. நான் நடக்கும்போது அவர் என்னோடு நடக்கிறார். Als ik wandel, dan zal hij met mij meewandelen. நான் பேசும்போது எனக்குள்ள இருந்து பேசுறார். Als ik spreek, dan zal hij van mij எப்படி spreken. நடக்கும்? Hoe kan dit? வசனம் உண்மை. Het woord is de waarheid. எப்படி நடக்கணும் என்றால், Hoe wij moeten bewandelen. நீ செடியும் கொடியும் இணைத்திருக்க வேண்டும். Jij moet één zijn. அங்கே கனி கொடுக்க வேண்டும். Jij moet vruchten geven. சங்கீதம் 27 Psalm 27.
24 Psalm 24, 7-10 மட்டும் வாசிங்க. 7 tot 10. மனிதனுடைய சரீரத்துக்குள்ள In een mens, in het lichaam van een mens, எத்தனையோ கதவுகள் இருக்கிறது. zijn verschillende deuren. வாசல்களே இதயத்தின் கதவு De deur van de hart, கண்டு இருக்கிறது. daarvan heb je de ogen. மனிதனுக்கு உறுப்புக்குள்ள எத்தனையோ கதவுகள் இருக்கிறது. Er zijn heel veel deuren in het lichaam. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்ட 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் என்ன செய்கிறார்? உன் இதய கதவுல தட்டுறார். Hij klopt op de deur van het hart. Dat is een deur. இங்க கதவை பற்றி சொல்றார். Wie vertelt hij over? வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையின் பராக்கிரமுள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தராமே. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தரானவர், அவரே மகிமையின் ராஜா. தொடர்ந்து வாசிங்க. இல்ல 7 வாசிங்க. 10. வாசல்களே வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். உங்கள் வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள். வாசல் காது, கண்ணு, மூக்கு, இதயம் எல்லாம் தலை உயர்த்தட்டும். Hij zegt, doe je hoofd omhoog. வாசல்களே Alle poorten. உயர்த்துங்கள். அடுத்தது அநாதி கதவுகளே உயருங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். இப்ப மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். இதே மாதிரி சாத்தான் இந்த கதவுக்குள்ள எங்க பண்றதுக்கு ட்ரை பண்ணுவான். Oh, de duivel die zal proberen om door die poort binnen இந்த te komen. கதவுக்குள்ள ஆண்டவர் மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்க விரும்புகிறார். De poort waar de geëerde koning binnen wil gaan. சாத்தான் என்ன செய்கிறான் தெரியுமா? En wat doet de duivel? கண்ணுடைய வாசலுக்குள்ளால வரப்பாகிறான். Die wil dan proberen door middel van jouw ogen binnen te இதய komen. கதவுக்குள்ள வரப்பாகிறான். Of door de poort van jouw hart. சின்ன காது கதவுக்குள்ளே வரப்பாகிறான். Door de poort van jouw oren. அப்ப இந்த உலகத்தில In deze wereld, இப்படியான கதவுகளை நாங்கள் திறந்தோம் என்றால் als we zulke poorten openen, மகிமையின் ராஜாவுக்கு நாங்கள் இடம் கொடுக்கவில்லை. dan geven wij niet de plek voor de geëerde koning. மகிமையின் ராஜா உள்ளுக்குள்ள வர விரும்புகிறார். De geëerde koning die wil er binnenkomen. அந்த மகிமையின் ராஜா உள்ளுக்குள்ள வந்து Als hij binnenkomt, தன்னுடைய திட்டத்தையும் பிளானையும் கட்ட விரும்புகிறார். hij wil zo zijn plan vervullen. சபையை கட்ட விரும்புகிறார். Hij wil zo de gemeente vervullen. சபையை எழுப்புவதை விரும்புகிறார். Hij wil zo dat இந்த மகிமையின் ராஜா de geëerde koning, உங்களுக்குள்ள இருக்கிற கதவுகளுக்குள்ளே உள்ளுக்குள்ள வர விரும்புகிறார். hij wil binnen in jullie komen door middel van de காது poort. கதவுக்குள்ளே வர விரும்புகிறார். Door middel van de poort van de oor. இந்த சிந்தனை கதவுக்குள்ள வர விரும்புகிறார். Door de poort van de gedachtes. உன் இதய கதவுக்குள்ளே வர விரும்புகிறார். Door de poort van de hart. இந்த வாய்க்குள்ள வர விரும்புகிறார். Door de poort van je mond. அவர் உள்ளுக்குள்ள வந்து Als hij binnenkomt, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு திட்டங்களை பிளானில் வைத்து உன் சரீரத்தை ஆவியாத்ம சரீரத்தை பாதிக்க விரும்புகிறார். hij wil zo jouw lichaam, jouw ziel gebruiken voor. ஆண்டவருடைய திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றாம Als wij niet het plan van de Heer vervullen, மகிமையின் ராஜாவை உள்ளுக்குள்ள விடாம als we niet de geëerde koning binnenlaten, வருஷ கணக்கில் சபைக்கு வந்து கொண்டு போய்கொண்டே இருந்தோம் என்றால் maar als we jarenlang naar de gemeente blijven komen, என்ன பிரயோஜனம்? wat heeft het voor nut? ரட்சிக்கப்பட்டு என்ன பிரயோஜனம்? Wat heeft het voor nut dat je gered bent? கனி விடாத மரத்து இருந்து என்ன பிரயோஜனம்? Wat heeft het voor nut als je geen vruchten kan geven? ஆண்டவரை வெட்டி எரிஞ்சு போடுவேன். Hij zegt, ik kap het af. அக்கினியில போட்டுடுவேன். Ik zal het in de vuur gooien. அக்கினின்னா நரகம். நரகத்தான் காட்டுது. Vuur betekent de hel. நான் வாசிக்க போறேன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 38-42 பாருங்க. Mattheüs 13. அவர் ரட்சிக்கப்பட்டுட்டோம். We zijn gered. சேர்ச்சுக்குள்ள வந்துட்டோம். We zijn naar de gemeente gekomen. பாதுகாப்பா இருக்கிறோம். We zitten veilig. எங்களுக்கு நரகம் இருக்காது. Maar nu zal er geen hel zijn. நீவரையும் இலக்கி நிற்கிறவன் தான் ரட்சிக்கப்படுவான். Alleen degene die tot het einde blijft, zal gered blijven. ரட்சிப்பு வந்து ஒரு பிறப்பு. De redding is een soort geboorte. அதை இழக்கலாம். We kunnen het ook verliezen. பாவத்தினால இழக்கலாம். We kunnen dat verliezen door zonde. பின்வாங்கி போவதால் இழக்கலாம். Door middel dat we achteruit gaan. ஜீவ புத்தகத்திலிருந்து கிறுக்கப்படுவதையும் இழக்கலாம். Ook dat wij weggekast worden uit het heilige geest. கிறிஸ்துவனுடைய சிந்தனையில சாப்பிட செய்யணும் தெரியுமா?
In een christelijke persoon, wat doet de duivel? நீ ரட்சிக்கப்பட்டு விட்டால் Jij bent gered. நீ பரலோகம் போவாய். Je zal toch naar de hemel gaan. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தா தான் போகலாம். Alleen als je gehoorzaam naar het woord van God, dan pas kan je gaan. அவர்களை நிலைத்து நின்றால் தான் மிகுந்த கனி கொடுக்க முடியும். Alleen als je in hem blijft, dan zal je de vrucht kunnen. அவரோடு இருந்து Alleen als je met hem bent. அவரோடு பலம் பெற்று Als je de kracht van hem krijgt மிகுந்த கனிகளை கொடுத்து en vruchten blijft geven. ஆண்டவர் சொல்றது தெரியுமா? நீங்க பிசாசை ஆண்டவரே நான் பிசாசை திரட்டினேனே, Je kan zeggen, ik heb duivels weggejaagd. நான் கையை வச்சு சுகமாக்கினேனே, Ik heb mensen genezen. கிணனே Ik heb het gedaan. நடந்ததே. Het is gebeurd. அது வருஷத்துக்கு முதல். Dat kan jaren terug zijn. இப்ப என்னன்னா கேட்கிறேன். Maar wat gebeurt er nu? உனக்கு ஆண்டவர் கேட்டவர் எப்படியான பாஸ்டர் நாங்கள் திரட்டினோம், We hebben het gedaan. நாங்கள் கை வச்சோம், We hebben onze handen opgelegd. பிசாசு எல்லாம் போனது. De duivels gingen weg. அப்ப அவருடைய மகிமையை விட்டு நம்ம விலகிட்டோம், We zijn weg van die macht. பின் வாங்கி போயிட்டோம். We zijn achteruit gegaan. அப்ப பின் வாங்கி போனா Als je achteruit gaat, இரண்டா வாசல் கதவுகளை திறந்து விட்டோம். we hebben onze poorten opengezet. நம்முடைய காதை வேறு இடத்துக்கு கொடுத்துட்டோம். We hebben onze oren aan iets anders. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காம Zonder naar het woord van de Heer te gehoorzamen. வேறு கதைகளை கேட்டுட்டோம். We hebben andere verhalen gehoord. ஆண்டவருடைய வசனத்தை பார்த்தோம், ஆண்டவருடைய வார்த்தைகளை கண்ணால் பார்க்காம வேறு இதுகளை பார்க்க தொடங்கிட்டோம். We hebben niet naar het woord van de Heer gekeken, maar naar andere dingen gekeken. ஆண்டவருடைய பரிசுத்தத்தை சிந்திக்காம அசுத்தங்களை சிந்திக்க வழிகிட்டு விட்டோம். We hebben niet de heilige dingen van de Heer gedacht, maar over afschuwelijke dingen. வாசிங்க வாசிங்க, அந்த சங்கீத வாசிங்க, திரும்ப வாசிங்க. வாசல் 24 வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளை அநாதி உயருங்கள். கதவுகளை. மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? யார் இந்த மகிமையின் ராஜா? இயேசு ராஜா. அப்ப அந்த இயேசு ராஜா உங்களுக்குள்ள வர வேண்டும் என்றால் Als de Heer Koning Jezus in jullie moet komen. அவர் வல்லமையும் பராக்கிரமுள்ள கர்த்தர். அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர் இயேசு கிறிஸ்து. அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தராமே. அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தர். யுத்தத்தில் சத்ருவானவனை மேற்கொள்கிறவர். Om de duivel te overwinnen. சத்ருவான கிரியைகளை அழிக்க தேவகுமார் இந்த புலோகத்துக்கு வந்தவர். De Zoon van God is naar de aarde gekomen om de duivels யுத்தத்திலே வல்லவர். Hij is overwinnaar van de strijd. உன்னுடைய வாழ்க்கையில யுத்தங்கள் இருந்தா Als er in jouw leven een strijd is, அவரை உள்ளுக்குள்ள விட்டு என்றால் als jij hem in jou laat, யுத்தத்தில் வல்லவர். dan zal உன்னுடைய பலவீனத்திலே in jouw zwaktes, உன்னால் வெவ்வேறாம இருந்தா als jij de strijd niet kan aan, அவர் யுத்தத்திலே வல்லவர். hij is de overwinnaar van de strijd. அசுத்தங்கள்ல இருந்து நீ விடுதலையாக வேண்டும் என்றால் Als jij van de afschuwelijkheid bevrijd moet அவர் worden, உன்னால முடியாது, jij kan dat niet zelf. உன்னால நிப்பாட்ட முடியாது. Je kan niet zelf stoppen. ஆனா அவர் உனக்குள்ள இருந்து யுத்தத்தில் வல்லவர். Maar hij zal in jou en hij is de overwinnaar van de strijd. அவர் வெற்றியை தருகிறவர். கரங்களை தட்டி தேவனை மாமப்படுத்துவோம். Zal die overwinning geven. ஹalleluya. எசேயா 40:31 வாசிப்போம். ரோபா சந்தாகரபா லோக்ரிமா ஹசேகரியமா லோந்தோரோதோ குரோபோ கோஷி பிரிட்டா நிந்தோரோ ஹோஷேதேகரபா 40:31 40:31. வாசிங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். அப்ப காத்திருக்கிறவர்கள், Degenen die hoop hebben op de Heer. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், Degenen die hoop hebben op de Heer. திரும்ப கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். Die de hoop hebben op de Heer. கர்த்தருக்கு நாங்கள் காத்திருக்கிறோமா? Hebben wij de hoop op de Heer? உன் இதயத்திலே ஆண்டவர் நீ இருக்கும்போது ஆண்டவர் உன் இதயத்திலே பேசுவார். De Heer die zal met jou spreken. நீ ஜெபம் பண்ண வேண்டும், Jij moet bidden. காத்திருக்க வேண்டும். Je moet geduldig zijn. அதுக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோமா? Gehoorzamen daaraan. நாங்கள் வீட்டில் இருக்கும்போது Als wij thuis zijn, திடீரென்று பரிசுத்த ஆவியானவர்களுக்குள்ள வந்து de Heilige Geest komt in ons. நீ இப்போ போய் ஜெபம் பண்ணு, En die zegt, ga bidden. எல்லா காரியத்தையும் விட்டு நான் போய் ஜெபம் பண்றோமா? Laten we alles liggen en gaan we dan bidden. ஆண்டவர் பேசுறார் என்று என்னோட பேசுறார் இல்லை என்று நீங்க சொல்ல முடியாது. Je kan niet zeggen, de Heer die
உணர்ச்சியில பேசுவார். Hij spreekt in jouw gevoelens. உங்களுடைய சரீரத்தில் அவர் பேசுவார். Hij spreekt in jouw lichaam. உங்களுடைய சிந்தனையில பேசுவார். Hij spreekt in jouw gedachten. நீ ஜெபம் பண்ணு, Dat jij moet bidden. அதுக்கு கீழ்ப்படுகிறமா? Je gehoorzaam moet daaraan. ஆண்டவர் உங்களுடைய மனசுல பேசும்போது, ஆத்மாவை பேசும்போது Wanneer de Heer in jouw ziel spreekt, ஜெபம் பண்ணு, jij moet bidden. சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுன்றால் Je moet zonder verzwakt te worden நாங்கள் bidden. ஜெபிக்க வேண்டும், Dan moeten wij blijven bidden. காத்திருக்க வேண்டும். We moeten geduldig blijven. ஜெபம் பண்ணாதவன் Degene die niet bidt, தேவனிடத்திலிருந்து ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியாது. zal ook niks kunnen ontvangen van இங்க de Heer. ஆண்டவர் சொல்லுகிறார், Die zegt de Heer, காத்திருக்கிறவர்கள் degene die geduldig blijven, புது பலன் அடைவார்களாம். ze zullen een nieuwe kracht krijgen. வாசிங்க. புதுபலன் அடைந்து கழுகு போல செட்டைகளை அடித்து எழுப்புவார்கள். கழுகு போல செட்டைகளை அடித்து எழுப்புவார்கள். Ze zullen stijgen met vleugels als arend. அவர் கழுகு போல் செட்டைகளை அடித்து எழுப்புவார்கள். Ze zullen stijgen ook met vleugels als van arend. அப்ப காத்து இல்லாமல் அந்த செட்டை அடிச்சு எழுப்ப முடியாது. Zonder dat er wind is, kan je niet met je vleugels எந்த சூறாவளி வந்தாலும் wat voor overstroming er ook komt. அவர்கள் கழுகு போல எழுந்து Ze willen stijgen als எந்த arend. பிரச்சனை இருந்தாலும் Wat voor problemen het ook zijn. அவர்கள் உயர்ந்து பறப்பதற்கு தேவனுடைய ஆவியானவர் அவர்களை வழிநடத்துவார்கள். De Heilige Geest zal hen leiden om te blijven vliegen op de lucht. அதுக்குத்தான் ஆண்டவர் சொன்னார், உலகத்துல ஓத்திரம் உண்டு, தினம் கொள்ளுங்கள், நான் ஜெயித்தேன். Daarom zei de Heer, er zijn moeilijkheden in deze wereld, maar wees geduldig. அவர் Ik heb கர்த்தருடைய overwonnen. சமூகத்துல காத்திருக்கிறவன் Degene die bij de Heer geduldig blijven, புது பலன் அடைவான். ze zullen nu kracht புது krijgen. பலன் அடைந்தவன் கழுகு போல அவன் பறப்பான். En ze zullen als arenden stijgen. அவன் உன்னதத்துல பறப்பான். Ze zullen in de hemelen stijgen. தேவனுடைய உன்னதத்தில் இருக்கிற இடத்துக்கிட்ட பறப்பான். Ze zullen bij de Heer gaan vliegen. அவன் தேவனோடு இரகசியங்களை பெற்றுக் கொள்ளுவான். Je zal de geheimen ontvangen van de Heer. எப்படி தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்று அவனோடு ஆண்டவர் பேசுவார். De Heer die zal spreken om hoe hij het koninkrijk van de அவனுடைய Heer wil. வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் நடக்க போகுது ஆண்டவர் அவனோடு பேசுவார். De Heer die zal vertellen wat er in zijn leven zal gebeuren. சொற்களத்தில பேசுவார். Door middel van dromen. ஆவியானவர் மனசுல பேசுவார், இதயத்துல பேசுவார். Hij zal in gedachten gaan spreken. அப்ப காத்திருக்கும் போது Als je geduldig blijft, புது பலன் அடைப்போம். dan krijg je die nieuwe kracht. இங்க பலவீனமா இருந்தோம், Je zal misschien verzwakt இங்க zijn. காத்திருக்கிறோம். Je bent geduldig. சபை எல்லாரும் சேர்ந்து காத்திருக்கிறோம். We zijn als gemeente aan het... என்னத்துக்கு காத்திருக்கிறோம்? waarom wachten wij? ஆண்டவரே எழுப்புதல் வேண்டும். We willen die ஆண்டவரே எழுப்புதல் வேண்டும். opstanding. எழுப்புதல் revival. We willen die opwekking. அவர் எழுப்புதல் வேண்டும். Je wilt die opwekking. அவர் எழுப்புதல் வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டே இருக்கிறான். We kunnen misschien blijven bidden dat we die opwekking இங்க willen. சாப்பாடு இருக்கு, Hier is het voedsel. ஆண்டவரே சாப்பாடு வேணும், God, ik wil voedsel. ஆண்டவரே சாப்பாடு வேணும். Heer, ik wil voedsel. நான் போய் இந்த சாப்பாடு எடுத்து திண்டா தான் நான் சாப்பிடுவேன். Alleen als ik het eten opeet, dan pas. நீங்க எல்லாரும் ஜெபிக்கிற ஆண்டவரே எழுப்புதல் வேண்டும். Jullie kunnen allemaal bidden voor போய் opwekking. ஆத்மாவை கொண்டு வாங்க. Maar neem dan die zielen. சீசர்கள் என்ன செஞ்சா தெரியுமா? Wat deden die discipelen? ரெண்டு பேரை அனுப்பினார். மேடக்கு அனுப்பிடுங்க. Hij stuurde 2 personen. ரெண்டு பேரை வழியில் அனுப்பினார். Hij stuurde 2 bij 2 mensen die நீங்க buiten. ஆத்மாவுல கொண்டு வரீங்க. Hoeveel mensen nemen jullie mee? ஜெபத்து கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. Het geloof wat niet op praktijk wordt gebracht is dood. ஆண்டவரே இலங்கை தேசத்தில் இருக்கிற பசி மற்றும் இல்லை தீரோ பர்சனை துறக்க மாட்டேன். We openen onze portemonnee. ஜெபிக்கிற நீ பர்ச துற. Degene die bidden moeten ook een ஆண்டவரே portemonnee. விதவைகள் ஏழைகளை திக்கற்றவர்களை கவனியும். De Heer zorgt voor de armen. மாசமா சம்பளம் வேலையெல்லாம் செய்கிறோம். We werken, we hebben een goed salaris. பர்ச துறக்க மாட்டோம். நாங்க ஜெபிப்போம் நல்லா. Maar we openen onze portemonnee. அப்படி தேவன் அழைக்கவில்லை. De Heer heeft ons niet zo uitgekozen. முதல் தேவனுடைய சபையில ஆண்டவருக்கு கொடுக்கணும். Als eerste moeten wij aan de gemeente ரெண்டு geven. மூன்று கிழமை இதை பத்தி பேசுறதுக்கு காரணம் ஆண்டவர் என்னோட பேசுறது நான் பேசுறேன். ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒருவர் கூட எனக்கு சொல்லல. Niemand heeft het hierover verteld. நீங்க ஊழியம் செய்றீங்க, Jullie doen het werk van நீங்க God. உபவாசம் கூட்டத்துக்கு வாரீங்க, Jullie komen naar de நீங்க dienst. சபைக்கு வாரீங்க, Jullie komen naar de gemeente. நீங்க ஆண்டவருக்கு கொடுக்குறீங்களா? En jullie geven jullie aan de Heer. இதுதான் கேள்வி. Dit is de vraag. நீங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படியாட்டா நீங்க என்ன செஞ்சாலும் ஒன்றுமே சரிவராது. Als jullie niet gehoorzamen aan wat er ook gebeurt, zal het geen succes என்னை zijn. நிலைத்திருக்க சொல்றார். Hij zegt, je moet in mij blijven. முதல் என்ன நான் பார்க்கணும்? Je moet eens naar ons kijken. நான் ஜெபிக்கும் போது நான் அந்த காரியங்களை நான் செய்கிறேனா? Doe ik deze dingen als ik aan het bidden ben? நான்
உன் இதயத்துல பேசுவார். Dan zal de Heer in je hart spreken. இவருக்காக ஜெபம் பண்ணு. Van bid voor இந்த diegene. வேலைக்கு கொடு. Geef voor hem. சபையுடைய தேவையை சந்தி. Kijk naar de benodigdheden van அவன de gemeente. பாச சொன்னார் வார மாசம் இங்க உபவாசம் கொடுத்தோம். அங்கே வார மாசம் இல்லை, அடுத்த வார மாசம் 4ஆம் தேதி. அப்ப நான் யோசிச்சேன் சனிக்கிறேன். அப்ப அதுக்கு இங்க இருக்கிற எல்லாரும் ஒத்துழைச்சாதான் Alleen als wij allemaal samen வேற சபையிலும் வேற யாரும் தெரிவினோம். dan komen door een andere gemeente. உங்களுக்கு தான் இந்த ஐடியா கொடுத்தது. De Heer die heeft die plan aan jullie நீங்க gegeven. எல்லாரும் சேர்ந்து தாங்கணும். Dus jullie moeten het kunnen அப்ப dragen. நீங்க எல்லாரும் சேர்ந்து நீங்க தசமா கொடுக்கும் போது Alleen als jullie een tiende deel geven, தேவனுடைய திட்டம் தேவனுடைய பிளான் நிறைவேறும். dan zal de plan van de Heer. நாம வந்து கொடுக்க மாட்டோம். Ik zal niks நான் geven. வைத்தபடி எல்லாரும் கொடுப்போம். நாங்க அது கொடுக்கிறோம் தானே. Ik geef aan de rest wel. உன் வீடு கட்டப்பட வேண்டும். Maar jouw huis moet gebouwd worden. உன் வீட்டு லைட் பில் கட்ட வேண்டும். Het licht van jouw huis, உன் வீட்டு வாடகை கட்டப்பட வேண்டும். de rente moet அதெல்லாம் gebouwd worden. கட்டுறதுக்கு எங்களுக்கு நல்ல புத்தி இருக்குது. We hebben die gedachten wel, ஆனா இங்கிட்டு நடக்கிறதுக்கு புத்தி இருக்காது. maar we weten niet wat hier gebeurt. அதுதான் பைபிள் சொல்லுகிறது. De Bijbel die zegt, உன் இதய கதவை துறா. je moet je hart openen. வேற சிந்தனைக்கு இடம் கொடுக்காத. Geef geen plek voor andere gedachten. வேற எண்ணத்துக்கு இடம் கொடுக்காத. Geef geen plek voor andere gedachten. அப்ப இங்க காத்திருக்கும் போது வாசம் காத்திருந்து செத்தகளை அடித்து எழுப்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் விளைப்படையாது, நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். ஓடினாலும் இழைப்படையார்கள், நடந்தாலும் சோகமடைய மாட்டேனுமா. அவர்கள் ஓடுவார்கள், Ze zullen rennen, நல்ல போராட்டத்தை ze போராடுவார்கள், zullen de goede strijd aangaan. விசுவாசத்தை காத்துக் கொள்வார்கள். Ze zullen het geloof அவர்கள் vasthouden. களைப்படைய Ze மாட்டார்கள். zullen niet vermoeid raken. அவர்கள் களைப்படைய மாட்டார்கள். Ze zullen niet vermoeid raken. அவர்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது Ze zullen geduldig bij de Heer அங்கே zijn. அவர்கள் நிரம்பி இருப்பார்கள். Ze zullen vervuld worden. உன் தலையை எண்ணெயினாலே அபிஷேகம் பண்ணுவேன். Ik zal je hoofd zalven. உன் பாத்திரம் நிரம்பி வழியும். Ik zal je pot over laten vloeien. உனக்கு பந்தியை ஆயத்தப்படுத்தி Ik zal een maaltijd voor jou klaarmaken. எதிரிக்கு முன்னால உனக்கு ஆசீர்வதிப்பேன். En ik zal jou tegenover jouw vijanden zegenen. எதிரிக்கு முன்னால ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவாரா. Hij zal een maaltijd tegenover de vijand நீ தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது Als jij geduldig blijft bij de நீ Heer, உன்னதத்திலே பிறப்பாய். dan zal jij in de hemel stijgen. கர்த்தர் உன்னோடு இரகசியம் பேசுவார். Dan zal de Heer geheimen met jou spreken. உன்னை தலையில எண்ணெயினாலே அபிஷேகம் பண்ணுவார். Dan zal jouw hoofd gezalfd worden. பாத்திரம் நிரம்பி வழியும். Jouw pot zal overvloeien. உன் பாத்திரம் நிரம்பி வழியும் போது Wanneer jouw pot நீ overvloeit, ஆண்டவருக்கு கொடுக்கிறவனாக இருப்பாய். dan zal jij aan de Heer geven. இந்த நேரம் ஆண்டவருக்கு கொடுக்கணும். Je zal altijd gedacht hebben dat je moet geven. இந்த நேரம் ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டணும். Dat je de koninkrijk moet bouwen. தேவனுடைய ராஜ்யத்தை இந்த நேரம் நீதியை நான் தேடணும். Dat je de rechtvaardigheid en de koninkrijk zal அதை zoeken. தேடும் போது Wanneer je dat zoekt, உன் வீடு கட்டப்படும். dan zal je huis gebouwd உன் worden. பிள்ளைகள் கட்டப்படுவார்கள். Dan zullen jouw kinderen gebouwd உன்னுடைய worden. பாய்க்கு நிரம்பும். Jouw bank zal vervuld உன் worden. சரீரம் ஆரோக்கியமாக இருக்கும். Jouw lichaam zal gezond blijven. ஆண்டாம் மிருகத்தின் பலத்தை ஆண்டவருக்கு கொடுப்பார். Je krijgt de kracht van een arend. ஹல்லேலூயா. Halleluja. நீங்கள் மான்களைப் போல் துள்ளுவீர்கள். ஆமா, காத்திருக்கும் வாசிகள். சங்கீதம் 91 1-2 வாசிகள். Psalm 91, 1 en 2. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவர் உன்னதமானவருடைய மறைவில் இருந்தவர். அவர்கிட்ட போய் காத்திருக்கீங்க. இந்த மறைவில இருப்போம். உன்னதமானவருடைய மறைவில இருக்கிறோம். Je zal bij de Allerhoogste schuilen. மறைவில Bij hem schuilen. மறைவில Schuilen. சத்துரு உங்களை கண்டுபிடிக்க முடியாது. De duivel die kan jou niet vinden. வியாதி உங்களை தேட முடியாது. De ziekte kan jou niet vinden. பிரச்சனை உங்களை கண்டுபிடிக்காது. Problemen kunnen jou niet vinden. நீங்க உன்னதமான மறைவில இருக்கிறீங்க. Je bent bij de Allemachtige beschermd. பைபிள் சொல்லுவது எனது கரத்துல இருந்து ஒருவனும் என்னை பறிக்க முடியாது. In de Bijbel staat, niemand kan jou afpakken van je மறைவில handen. இருக்கிறோம். We zijn beschermd. சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவார். சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான். நிழலில் சாடு. Bij de schaduw zullen we slapen. அப்ப
நிழலிலே தங்குவான். Hij zal bij de schaduw verblijven. அப்ப உன்னதமானவருடைய மறைவில, Hij zal bij de சர்வவல்லவருடைய நிழலில, bij zijn schaduw, அவருடைய மறைவில தங்குறதுன்றா als je daar op de rust krijgt, நிம்மதியா நிக்கிற, dat is een rustige slaap. நிரந்தரமான சந்தோஷம், Dat is een eeuwige blijdschap. நிரந்தரமான Dat சமாதானம். is een eeuwige vrede. பிள்ளைகள் கனி கொடுப்பார்கள். Jouw kinderen kunnen vruchten geven. கற்பத்தின் கனிகளும் கொடுக்கப்படும். Jouw kinderen zullen நீ vruchten போக்கிலும் geven. ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். Waar je ook heen gaat, zal நீ je gezegend வருகையிலும் zijn. ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். Waar je komt, zal je நீ gezegend zijn. கற்பனை செய்கிற காரியமெல்லாம் வெற்றியாக மாறும். Alles wat jij met je handen doet, zal overwinning geven. உன்னதமான மறைவிலே இருக்கிறவன், Degene die schuilt bij de Allerhoogste, சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குறவன், onder de schaduw van de தங்க Allerhoogste. விட்டு ஓடக்கூடாது. Je moet niet het loslaten en wegrennen. அங்கே இருக்கிறவன், Degene die daar நிழலில் blijven, நிற்கிறவன், die in de schaduw blijven, காத்திருக்கிறவன், die geduldig blijven, பெற்றுக்கொள்ளுகிறவன். die zal het krijgen. அவர்கிட்ட போறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. Die naar hem toe zijn gegaan, hebben nooit verschut gestaan. இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாறை சுமப்பவர்களே எல்லோரும் என்னிடம் பாருங்க. Jezus zei al, iedereen die moeilijkheden heeft, kom naar mij toe. உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். Ik zal jullie die eeuwige rust geven. இளைப்பாறுதல் இல்லாம அலைந்து திரிகிறீர்களா? Ben je degene die op zoek is naar de ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டாமல் உங்களுடைய ராஜ்யத்தை கட்டுறீர்களா? Ben jij niet de koninkrijk van de Heer aan het bouwen, maar je eigen முதல் rijk? நீங்கள் உங்களுடைய சபையை நீங்கள் கட்டுங்கள். Je moet eerst de gemeente bouwen. உங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை நீங்க செய்யுங்க. Doe eerst het werk wat jou is gegeven. உண்மையை உத்தமமாக செய்யுங்க. Doe het met waarheid en rechtvaardigheid. தேவனுடைய சமூகத்துல காத்திருங்க. Heb geduld bij de Heer. உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும். En jouw benodigdheden zullen vervuld worden. சத்துருவானவருக்கு இடம் கொடாமல் கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள். Heb gehoorzaam de Heer. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க என்று பைபிள் சொல்லுது. Ga tegen de duivel. கர்த்தருக்கு கீழ்ப்படி, Gehoorzaam naar de Heer. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி. Gehoorzaam naar zijn woord. அப்போது பிசாசு உங்களை விட்டு ஓடுவான். En dan zal de duivel voor jou weggaan. கீழ்ப்படிதல், Gehoorzaamheid. கீழ்ப்படிதல், Gehoorzaamheid. கீழ்ப்படியாம ஜெபிக்கலாம். Als je niet gehoorzaam bent, zal je niet kunnen bidden. கீழ்ப்படிந்துதான் ஜெபிக்கலாம். Alleen als je gehoorzaam bent, pas kan je bidden. கீழ்ப்படியாம ஜெபிக்கும் போது, Als je zonder gehoorzaamheid bidt, அங்கே அறிக்கையிட்டு விட்டு விடும் போது als jij het uitspreekt en loslaat, அங்கே ரட்சிப்பு உண்டாகிறது. dan komt er een redding. ஆண்டவரே, De Heer, இவ்வளவு காலம் உம்முடைய காரியத்தை நான் கரிசனையில் ஆளுகின்றேன். ik heb zoveel jaren jouw dingen niet. என்னை மன்னியும் ஐயா. Vergeef mij. ஆண்டவரே, Heer, உமது ராஜ்யத்திற்கு உதவி செய்யாம இருந்தேன். ik heb niet geholpen aan jouw என்னுடைய koninkrijk. வருமானத்தை ஆண்டவருக்கு கொடுக்காம இருந்தேன். Ik heb niets gegeven. உங்களுடைய ஆலயத்தை பற்றி நான் கேட்காம இருந்தேன். Ik heb niet geluisterd over jou. என்னை மன்னியும் ஐயா. Vergeef mij. சத்துருவான் இவ்வளவு காலம் என்னுடைய ஆசீர்வாதத்தை திருடினான். De duivel die heeft zoveel jaren mijn. நான் மன்னிப்பு கேட்கிறேன் ஆண்டவரே. Ik vraag om vergeving. இந்த கதவுகளை நான் பூட்டுகிறேன். Ik doe de deur dicht. இந்த கதவுகள் எல்லாம் திறந்திருக்க தான் கொடுக்க மாட்டோம். Als we alle deuren openen, dan zullen wij niet kunnen geven. ஏன் இந்த கதவுகள் உலகத்தின் சத்தங்களை கேட்கும். Want deze poorten die luisteren naar de wereldse dingen. ஆண்டவர் மகிமை ராஜா உள்ளுக்குள்ள வந்துட்டாருடா. De machtige in ons komt, தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுறோம். dan zullen we op zoek gaan naar het koninkrijk van de Heer. தேசத்தில் இருக்கும் அல்லேலூயா பூரபா ஹஸ்ஸகரி அந்தோரபா லேப்ரோகோ சே பிரேகேச்சே கிரியந்தோ குருபோ லாப்ரோகா சே கிரியந்தோ குருபோ மந்தலோகோ சே ப்ரோகோ ஷகரபா. In the name of Jesus, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு அத்தனை பேருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, வந்து வாராக்காம தலையாக்குவேன், கீழாகாம மேலாகவா என்று சொல்கிறேன் ஆண்டவரே. எனது வார்த்தை நீங்கள் எதிர்க்கும் வார்த்தை உங்களை நினைத்திருந்தா நீங்க என்ன கேட்டாலும் தருவேன் சொல்லி ஆண்டவரே. அப்பா, நான் ஜெபிக்கிறேன். யார் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, இந்த வசனம் யாருக்குள்ளுடைய இதயத்துக்குள்ளே போடுதோ, அப்ப அவர்கள் ஒரு வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து உமது ராஜ்யத்தை நீதியையும் தேட உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சரீர பலவீனமாக இருக்கலாம், அவர்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாம சந்தோஷம் இல்லாம இருந்திருக்கலாம். நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, பரிபூர்ண சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களை நீங்கள் எல்லோரும் என்ற பாரம் உங்களுக்கு இழைப்பார்கள் சொன்னீர்கள். அப்பா, இழைப்பார்கள், ஆத்மாவை இழைப்பார்கள்.
இளைப்பாறுதல், சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, இச்சைகளுக்கு இளைப்பாறுதல் அப்பா நீ கொடுக்க வேண்டும் சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த சரீரத்தில் எந்தெந்த வியாதியா இருந்தாலும் உங்களோட கரத்தை அந்த சரீரத்தில் வைத்த வியாதி உள்ள இடத்துல ஆண்டவர் தூரத்துக்கும் சமீபத்துக்கும் தெய்வமாய் இருக்கிறபடியா ஆண்டவர் நல்லவராய் இருக்கிறார். இயேசு சொன்னார், எனது நாமத்திலே கரங்களை வையுங்கள் அவர்கள் சொஸ்தம் ஆவார்கள் சொல்லினேன். தூரத்துக்கும் சமீபத்துக்கும் தெய்வமாய் இருக்கிறேன். நீ எனது வார்த்தை அனுப்பும் போது அந்த வார்த்தை போய் குணமாக்கும் என்று சொல்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அவருடைய எசாயா 53ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்துவுடைய தளம்பலாலே குணமாகிவிட்டோம், பெற்றுக்கொள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவன் எனப்படாத எந்த வியாதியா இருந்தாலும் எந்த விதியா இருந்தாலும் நான் பிடிக்கி எறிகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உன் ஆவி ஆத்துமா சரீரத்திலே விடுதலை வருவதாக, சுகம் வருவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிட்னி கல்லு அடைப்பு எடுக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிட்னியில இருக்கிற கல்லு அலசல் உடைக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றி ஆண்டவரே, உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கையில இருக்கிற உழவு எடுக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அப்பா உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பலவீனங்கள் பலவானாக மாறுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தரித்திரம் ஐஸ்வர்யனாக மாறுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பலவீனத்தின் ஆவியை நாம் முறியடிக்கிறேன். ஜெபம் பண்ண இயலாம, ஜெபிக்க இயலாம, பைபிள் படிக்க இயலாம உலக காரியத்துக்குள்ளே சிக்கிக் கொண்டிருக்கிற எல்லா ஸ்பிரிட்டையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முறியடிக்கிறேன். நீங்கள் விடுதலை ஆவீர்களாக. அப்பா உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்கள் போக்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. நீங்க கையிட்டு செய்கிற காரியம் எல்லாம் வெற்றியா வரும். வாழாக்காம தலையாக்குவார், கீழாகாம மேலாகுவார். வரப்போற நாட்கள், வரப்போற கிழமைகள், வரப்போற வருஷங்கள் எல்லாம் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் மாற்றுதலை நீங்கள் காண்பீங்க. ஆவி ஜெப வாழ்க்கையில நீங்கள் மாற்றுதலை காண்பீங்க. தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதில் நீங்கள் மாற்றுதலை நீங்கள் காண்பீங்க. தேவனுடைய சமூகத்தில் எப்போது நீங்கள் காத்து கொண்டு இருக்கிறதுக்கு தீர்மானம் எடுத்தீர்களோ அப்போதே ஆண்டவருடைய தேவனுடைய மகிமை உண்மையிலே பிரகாசிக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.